ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை காலம் வரப்போகுது. ஜூலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மழை காலமாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த மழை காலத்தில் என்னென்னா நம்மளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். குழந்தைகளுக்கு இருக்கும் சரி, பெரியவங்களாக இருக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும். ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டெக்னிக் தான் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. இந்த டிப்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு சின்ன டீ ரெடி பண்ண போகிறோம். ஹெர்பல் டீன்னு கூட வச்சுக்கோங்க. நம்ம சுக்குமல்லி காஃபியெல்லாம் போடுவோம், அதே மாதிரி தான், சேம் தான். ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்துட்டு வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். காலையில் நார்மல் காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை குடிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மல்லி எடுத்துக்கலாம், தனியா, கொத்தமல்லின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கொத்தமல்லி எடுத்துகிட்டு தண்ணியை ஒரு பேனில் வந்து தண்ணி எவ்வளோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 1 டம்ளர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 டம்ளர் எடுத்து அது வந்து 1/2 டம்ளராக சுண்ட வரைக்கும், 1/2 டம்ளராக சுண்ட வரைக்கும் நம்ம காய்ச்சிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும். சிம்மில் வச்சு காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு இதை நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் உள்ளே போட்டுட்டு 1 டம்ளருங்கிறது 1/2 டம்ளர் ஆக வரைக்கும் சுண்ட விட்டுட்டு நீங்கள் இறக்கி நம்ம வந்து குடிச்சிடலாம் வடிகட்டி. ஸோ இது என்ன பண்ணுங்கன்னா, கொத்தமல்லியை வந்துட்டு நல்லா இப்படி ஒரு தேய்ச்சிக்கோங்க. நம்ம பாட்டியெல்லாம் இப்படி தான் தேய்ச்சி போடுவாங்க. குழம்புக்கு எதுக்கு போட்டாங்கனாலும் மல்லி, சீரகம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் தேய்ச்சி போடுவாங்க. இப்படி நீங்கள் தேய்க்கையில் நல்லா 1/2 உடச்சிரும். ஸோ நீங்கள் கையிலேயே வந்துட்டு இதை வந்து தேய்ச்சி போட்டுடலாம். ஸோ தேய்ச்சிக்கோங்க. இது வந்து எவ்வளோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, மல்லி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நபருக்கு. நீங்கள் இதுவே வந்து என்ன குழந்தைகளுக்கு அப்படின்னா இதை வந்து நீங்கள் 2 குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ வந்து என்னென்ன 1/2 டம்ளர் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஒரு 1/4 டம்ளர் கொடுங்க போதும். டோஸ் வந்து கம்மியாக பாதி ஆக்கிங்க, அவ்வளோதான், சிம்பிள் வந்து. ஸோ நான் இப்போ ஒரு நபருக்கு சொல்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மல்லி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சேர்த்து இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது, காட்டமில்லாத இருக்காது. ஸோ 1/2 ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஏன்னா மல்லி ஒன்றும் பண்ணாது. ஸோ நீங்கள் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து ஜீரகம் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஜீரகம் வந்து. இதையும் ஒரு தேய்ச்சி போட்டுருங்க. நீங்கள் 1/4 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்து மிளகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நான் பெரியவங்கன்னா ஒரு ஓகே 5 பாதியாக தான் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. 5 மிளகு எடுத்து ஏதாவது ஒரு இதில் மரப்பலகையிலையோ இல்லை நம்ம அந்த சின்ன செக்கு வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து குழவைக்கல்லில் கூட நம்ம ஒரு கொட்டிட்டு 1-2 தட்டி உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா பெப்பர் பொடி யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் 1-2 எடுத்து க்ரஷ் பண்ணி நல்லா கொட்டி போட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நைஸ் பவுடர் ஆகணும்னு அவசியம் இல்லை. 1-2 கொட்டினீங்கன்னாவே போதும், அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து இறங்கிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்து உள்ளே போட்டுருங்க. ஏலக்காய் கூட 1-2 சும்மா தட்டி ஒரு க்ரஷ்ஷாக மாதிரி 1-2 தட்டிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து கிராம்பு வந்து நீங்கள் ஒரு நபருக்கு வந்துட்டு 1 கிராம்பு கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பெரியவங்க அப்படின்னா ஓகே 2 போடுங்க, இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் 1 போடுங்க போதும். கிராம்பு வந்துட்டு 1 கிராம்பு போதும். ஏன்னா இது கொஞ்சம் காட்டமாக இருக்கும், மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும். ஸோ 1 கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க ஒரு நபருக்கு வந்துட்டு. குழந்தைகளுக்குனாலும் 1 போடுங்க, தப்பு இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி, நம்ம அடுத்தது என்ன எடுத்துக்க போகிறோம்னா இஞ்சி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போடுங்க, ஒரு ஆளுக்கு போதும். ஏன்னா அல்சரில் இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் காட்டமாக இருக்கும்ல இஞ்சி வந்துட்டு. ஸோ புண்ணாக்கிற போது. ஸோ இதை நீங்கள் குடிச்சிட்டு காலையில் இதுக்காக வந்து நீங்கள் 6 மணிக்கே குடிச்சிட்டு 9 மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் காரமான பொருட்கள் ஸ்பைசியாக தான் போட போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சூட்டாக கிளப்பினா தான் சளி சரியாகும், அதை முறிச்சு வெளியே கொண்டுட்டு வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஒரு 7 மணிக்கெலாம் குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 8-8:30 சாப்பிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா வயிறு புண்ணாயிரும். நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லுவீங்க, என்ன சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நானும் வந்துட்டு. நம்மளுக்குமே அதுதான், வயிறு புண்ணு இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ரொம்ப நேரம் டைம் கேப் விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பசி அதிகமாக அது வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வயிறு புண்ணு வலிக்குது, வயிற்று புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை குடிச்சிட்டு ஒரு 1 ஹவரில் வந்து சாப்பிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது நீங்கள் எப்போ வெறும் வயிற்றுலேயும் குடிக்கலாம், இல்லை நீங்கள் சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் 1/2 ஹவர் கழிச்சு கூட நீங்கள் குடிக்கலாம், தப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வெறும் வயிற்றில் குடிச்சா நல்லா எஃபெக்டாக இருக்கும் இது வந்துட்டு. ஸோ ஒரு நபருக்கு இவ்வளோ இஞ்சி எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு 1-2 தட்டி அதையும் எடுத்து உள்ளே போட்டுருங்க. இஞ்சி பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஹெர்பலில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இதெல்லாம் வச்சு வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன டபுள் சின்ன போட்டு வளர்த்திக்கலாம். ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இதனோட ஸ்மெல் தேய்ச்சி பார்த்திங்கன்னா ஓம ஸ்மெல் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. சளிக்கெல்லாம் வந்து அஜீரணத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கற்பூரவல்லி வந்து பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது சொல்ல முடியாத எண்ணிலடங்கா பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க ஒரு நபருக்கு. எடுத்து 1-2 பிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான், உள்ளே வந்துட்டு. ஸோ அப்போ தான் எக்ஸ்ட்ராக்ட் நல்லா இறங்கும். ஸோ 1-2 பிச்சு போட்டுருங்க. அடுத்து பார்க்க போகிறது வெத்தலை ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை ஒரு நல்ல பெரிய வெத்தலைன்னா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் சின்ன வெத்தலையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, எப்போவுமே வெத்தலைக்கு வந்து இந்த காம்பு, இந்த நரம்பு இருக்கும், பெரிய நரம்பு. ஸோ இதை வந்து கிள்ளி எடுத்துருங்க. அடுத்து தலைவு பகுதியும் தலையும் வாழும் 2ஐயும் கிள்ளி எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இதை கிள்ளிட்டு இதை என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்துட்டு 2 நாளாக அப்படியே பிச்சு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் வந்து சீக்கிரமாக இறங்கும் நல்லா வந்துட்டு. ஸோ நல்லா பிச்சுட்டு உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான் முடிச்சு. அடுத்து வந்து துளசி ஃப்ரெண்ட்ஸ். துளசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு இவ்வளோ துளசி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக எடுத்திங்கன்னா போதும். ஒரு இவ்வளோ இந்த 2 இது எடுத்துட்டிங்கன்னா போதும். இதை உருவி உள்ளே போட்டுருங்க துளசி வந்துட்டு, அவ்வளோதான். ஸோ இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் பரவாயில்ல, நீங்கள் இருக்கிறத வச்சு செய்யுங்க, ஏன்னா தப்பு கிடையாது. செய்யாமல் இருக்கிறதுக்கு இதை வச்சு செஞ்சோம்னாலே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக இல்லைங்கிறக்காக நீங்கள் செய்யாமல் இருக்கிறாதீங்க. வீட்டில் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து தும்மல் வர ஆரம்பிக்கலையோ, இல்லை லைட்டாக ஃபீவர் வர ஆரம்பிக்கல, இல்லை மழையில் நனைச்சிட்டு வந்துட்டாங்கன்னா கூட இதை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஃபீவரிஷ் வராது, சளி பிடிக்காது உங்களுக்கு வந்துட்டு. ஸோ இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். 1 வயசுலேருந்து 100 வயசு யார் வேணாலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். 1 வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்காதீங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஓமவல்லி, துளசி, வெத்தலை இதோட வந்து சாறு மட்டும் எடுத்து கொடுங்க. லைட்டாக ஒரு பேனில் வச்சு லைட்டாக சிம்மில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் வதங்க இதை வச்சிங்கனாவே அதை எடுத்து சாறு பிடிச்சிங்கன்னா நல்லா சாறு வரும். அதவே நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். 1 வயசு குழந்தை கம்மியாக இருக்கவங்களுக்கு. இதெல்லாம் காட்டமாக இருக்கும், அவங்களுக்கு சேராது. ஸோ அதெல்லாம் வேணாம். ஒரு 1.5 வயசு வரைக்கும் அந்த மாதிரி சாறு எடுத்து மட்டும் கொடுங்க. அந்த துளசி, ஓமவல்லி, வெத்தலை இதெல்லாம் வந்துட்டு. மற்றவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த கஷாயம் இதை போட்டுட்டுங்க. இன்னொன்று மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு பட்டை, லவங்கப்பட்டைன்னு சொல்லுவோம் நம்ம வந்துட்டு. ஸோ லவங்கப்பட்டை பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு இவ்வளோ இந்த சின்ன பீஸ் போட்டிங்கன்னா போதும். இதுவும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. கிராம்பு, பட்டை என்ன சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லவங்கப்பட்டை, கிராம்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லி பார்த்துருக்கோம், மல்லி எடுத்துக்கோங்க. அடுத்து மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்து ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ இந்த ஓமவள்ளித்தலை, கற்பூரவள்ளித்தலை, வெத்தலை இதை போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து நம்ம ஒரு சின்ன பீஸாக வந்து பார்த்துருக்கோம், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் தட்டி ஒன்று போட்டுக்கோங்க. கிராம்பு பட்டை மட்டும் அப்படியே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டை வேணாம். கிராம்பு பட்டையை மட்டும் அப்படியே முழுசாக போட்டுருங்க, ஏன்னா சின்ன பீஸாக தான் போட போகிறோம். ஸோ பெரிய 4 பேர்த்துக்கு பட்டையில் மட்டும் உடச்சி போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா கிராம்பெல்லாம் தட்டவே தட்டாதீங்க, அப்படியே போட்டுருங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்துட்டு நீங்கள் வந்து இந்த எல்லாத்தையும் போட்டு சிம்மில் வச்சு 1 டம்ளருங்கிறது 1/2 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு நீங்கள் வடிகட்டி காலையில் குடிங்க. இதை ஈவினிங்கும் குடிக்கலாம், இல்லை அப்படின்னா நைட்டுக்கு கூட குடிக்கலாம். ஈவினிங் விட்டுட்டிங்க அப்படின்னா நைட்டுக்கு கூட குடிக்கலாம், சாப்பிட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து என்னென்னா அந்த நம்ம கெட்ட கொழுப்பு இதெல்லாம் கூட கிடைக்கும். ரொம்ப நல்லா உடம்பை வந்து ஃப்ரீ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ், ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஸோ வந்து ரொம்ப டெய்லியும் ரெகுலராகவும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ரெகுலராகவும் ரொம்ப எடுத்துக்காதீங்க, ஏன்னா அது வந்து சூட்டை கிளப்பிடும். உங்கள் பாடி கண்டிஷனை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் இந்த சளிக்காலம், இந்த மழை காலத்தில் சளி பிடிக்கிறது, காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை நீங்கள் கூட கொஞ்சம் நார்மல் டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கனாவே வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வேறு எதுக்கும் வெளியிலலாம் போக தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டெக்னிக் வந்துட்டு பார்க்க ஒரு சின்ன ஹெல்த் டிப் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.